ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலை வேளையில கூட உங்களை நான் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென், ஆமென். ஸோ எத்தனை பேர் இந்த நாட்களில் கர்த்தரை புரிந்து கொள்ளுகிற, கர்த்தரை அறிகிற அறிவை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்? இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 40 நாட்கள் தோராயிரமாக பார்க்கும் பொழுது 40 நாட்கள் இந்த லாக்டவுன். ஸோ இந்த 40 நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களை நம்ம பிளான் பண்ணி வச்சுருந்தோம். we have planned ahead. இந்த நாட்களுக்கு முன்பதாக, அதாவது 22ஆம் தேதிக்கு முன்பதாக எத்தனையோ காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். 23ஆம் தேதி இந்த காரியத்தை செய்யணும், 25ஆம் தேதி இந்த காரியத்தை செய்ய வேண்டும், 28ஆம் தேதி இந்த காரியத்தை செய்ய வேண்டும் சொல்லி ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு காரியத்தை நாம் முன்குறித்து வைத்திருந்தோம். ஆனால் இன்னைக்கு எல்லா காரியங்களும் பிளாங்க் அவுட் ஆயிடுச்சு. எல்லாமே எப்படி ஆயிடுச்சுன்னா, ஜஸ்ட் நம்மளுடைய பிளான்லாம் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு. யூ கான்ட் டூ எனிதிங். ஹல்லேலூயா. நீ எதையும் செய்ய முடியாது என்கிற சூழ்நிலையின் மத்தியில் இருக்கிறோம். ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறோம். ஒருவேளை இந்த நாட்களில் கர்த்தருடைய வருகை வருமானால் நீங்களும் நானும் அந்த வருகையில் போவோமா மாட்டோமா? சற்று யோசிப்போம். ஹல்லேலூயா. இந்த நாளையில் நாம் அதிகமாய் நாம் பாருங்க, நிறைய பேர் சொல்லுகிற காரியம், எனக்கு டைம் இல்லை பாஸ்டர், நான் ஜெபம் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நான் வேதத்தை வாசிப்பதற்கான நேரம் இல்லை, நான் கர்த்தருடைய உட்கார்றதுக்கு நேரம் இல்லை, என் பிள்ளைகளை நான் ஸ்கூலுக்கு கிளப்பணும், என்னுடைய கணவனை நான் வேலை கிளப்பணும், என்னை வீட்டு காரியங்களை நான் சந்திக்க வேண்டியிருக்கு, பண தேவைகள் ஏராளமாக இருக்கிறது, நான் என்ன செய்வேன், இதெல்லாம் நான் செய்யணுமே, எனக்கு கிடைக்கிற நேரமே கொஞ்ச நேரம், அந்த நேரத்தில் நான் எனக்குன்னு சொல்லி ஏதாவது செய்யக்கூடாது, அந்த நேரத்தில் நான் ஜெபிக்கணும்னா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்ட நாட்கள் உண்டு. ஆனால் இந்த நாட்களில் நமக்கு வேற ஒரு வேலையும் இல்லை, நம்ம சும்மா தான் இருக்கிறோம். இந்த நாட்களை நாம் பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இந்த நாட்களை நம்ம பிரயோஜனப்படுத்தி கொண்டோமானால் நிச்சயமாய் சொல்லுகிறேன், ஒரு நாள் வரும் கர்த்தருடைய வருகை, அந்த நாளில் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு மிக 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 முக்கியமான நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த வேலையும் இல்லை, நம்ம காலையில் எந்திரிக்கிறோமா, எந்திரிக்கிறதுக்கே நம்ம சோம்பல் தான் படுறோம். ஏன்னா ஒரு வேலை இல்லையே எனக்கு, நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி. இதே மித்த நாட்கள் வேலை செய்கிற நாட்களில் பார்த்தோம்னா ரொம்ப துரிதமாய் ஓடிக்கொண்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சற்று ஓய்வெடுக்க சொல்லியிருக்க. இந்த நேரத்தில் நாம் கர்த்தரை சந்திக்கிறவர்களாய், கர்த்தரை பார்க்கிறவர்களாய் நாம் இருப்போமானால் நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை அதிகமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். ரோமர் எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை நாம் வாசிப்போம். ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தையும் 2ஆம் வசனத்தையும் வாசிப்போம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியவுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அல்லேலூயா. 2 வார்த்தையை குறித்து நான் உங்களிடத்தில் பேச விரும்புகிறேன். முதலாவது காரியம், அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய சரீரத்தை கர்த்தர் பரிசுத்தமாய் வைக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். அல்லேலூயா. 2வது காரியம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல். அல்லேலூயா. 2 காரியங்கள்ல இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு கர்த்தர் இந்த தேகத்தை கொடுத்திருக்கிறார், இந்த சரீரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த சரீரம் தேவனுக்குரிய சரீரமாக இருக்கிறது. இந்த சரீரம் கர்த்தருடைய சரீரமாக இருக்கும் பொழுது நாம் கர்த்தர் அனுமதிக்காத எந்த காரியத்தையும் நாம் செய்யக்கூடாது. அல்லேலூயா. அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, உன் கண் உனக்கு இடரலா இருந்தால் அதை நீ பிடுங்கி போடு, அதை நீ தரித்து போடு. உன் கை உனக்கு இடரலா இருந்தால் அதை வெட்டி போடு, தரித்து போடு என்று கர்த்தர் சொல்லுகிறான். அல்லேலூயா.
ஸோ நம்முடைய வாழ்க்கையில நாம் எதை நோக்கி பிரயாணித்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில எது அத்தியாவசியமா இருக்கிறது. இன்னைக்கு அத்தியாவசிய பொருட்கள் என்று சொல்லக்கூடிய சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கு. என்ன இருக்கு? சாப்பாடு காரியங்கள் இருக்கும், உடை காரியங்கள் இருக்கும், இன்னும் தண்ணி காரியங்களா இருக்கும். இப்படிப்பட்ட அநேக காரியங்கள் நமக்கு அத்தியாவசியமாய் தேவைப்படுகிறது. ஆவிக்குரிய அத்தியாவசியம் என்ன, ஆவிக்குரிய தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிசுத்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, கரை திரையற்றவர்களாய் நான் உங்களை காணும்படியாய் விரும்புகிறேன். அல்லேலூயா. நாம் கர்த்தரை சந்திக்கும் போது நாம் கரை திரையற்றவர்களாய் சந்திக்க வேண்டும். இன்னைக்கு மனிதனுடைய ஆசை எதை தேடிக்கொண்டிருக்கிறதுனா பொருட்களை சேர்க்க வேண்டும், எனக்கு ஆஸ்தியை சேர்க்க வேண்டும், எனக்கு அந்தஸ்தை சேர்க்க வேண்டும், எனக்கு இன்னும் தேவைகளை சேர்க்க வேண்டும், இன்னும் நல்ல பெரிய பங்களாவை கட்ட வேண்டும், நல்ல வாகனத்தை வாங்க வேண்டும். இப்படி அநேக காரியங்களை மனிதன் தேடிக்கொண்டே இருக்கிறார். மனிதன் தேவைக்கு மிஞ்சின காரியங்களை தேடிக்கொண்டு இருக்கிறார். ஞானி சொல்றான், இதெல்லாம் விருதாங்க. உலக வானத்துக்கு கீழே எல்லாம், வானத்துக்கு கீழே பார்க்கிற எல்லா காரியம் விருதா. நான் எல்லாவற்றையும் பார்த்து விட்டேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்றான், எல்லாமே விருதா. நீ தேடி அழைந்து கொண்டிருக்கிற எல்லாம் விருதா. கர்த்தருடைய வருகை இன்றைக்கு வருமே ஆனால் அந்த செல்வம் உன்னை கொண்டு போக முடியாது. கர்த்தருடைய வருகை இன்றைக்கு இருக்குமானால் அந்த நீ சேர்த்து வைத்திருக்கிற பங்களா, நீ சேர்த்து வைக்கிற நகை, நீ சேர்த்து வைக்கிறதான உடைமைகள் உன்னை பரலோகத்திற்கு கொண்டு செல்லாது. உன்னுடைய பரிசுத்தம் மாத்திரமே உன்னை பரலோகத்துக்கு கொண்டு செல்லும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் கர்த்தருடைய வருகை இன்னும் நாட்கள் தள்ளும், இன்னும் கர்த்தருடைய வருகை இன்னும் காலங்கள் செல்லும், என்னுடைய காலத்துல கர்த்தருடைய வருகை இருக்காது, அது நிச்சயமா என்னுடைய பிள்ளையுடைய காலமோ இல்ல அதற்கு பின்பதாகவோ இருக்கும் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் இந்த கால வேளையில யோசித்துக் கொண்டு இருப்பீர்களானால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, என்னுடைய நாள் என்னுடைய நேரத்தை பிதா ஒருவரை தவிர வேறு ஒருவனும் அறியான். அல்லேலூயா. கர்த்தருடைய வருகை இன்றைக்கு வருமே ஆனால் நீங்களும் நானும் கர்த்தருடைய சமூகத்துக்கு போவதற்கான ஆயத்தத்தோடு இருக்கிறோமா? ஆயத்தம் நமக்குள்ள இருக்கிறதா? கர்த்தர் இன்றைக்கு வருவாரானால் நாம் அவரை சந்திக்க முடியுமா? அல்லேலூயா. சந்திக்க முடியாது. ஏன்னா இங்க வசனம் சொல்லுது, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான, பாருங்க, பரிசுத்தமா இருக்கணுமா? அது எப்படி இருக்கணுமா? தேவனுக்கு பிரியமா இருக்கணுமா? இந்த பரிசுத்தம் ஜீவ பலிங்கிற ஒரு இடத்தை நான் இதோட கனெக்ட் பண்றேன். ஆபேலையும் காயினையும் நான் கனெக்ட் பண்றேன். பாருங்க, ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்தார், ஆனா காயினுடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரிக்கல. இங்க ரெண்டு பேருமே காணிக்கை அந்த பலியை கொடுக்கிறார்கள். ஆனா கர்த்தர் யாருடைய பலியை ஏற்றுக்கொண்டார்? இன்னைக்கு நம்ம எல்லாருமே தேவனை ஆராதிக்கிறோம், தேவனை தொழுது கொள்ளுகிறோம், தேவனிடத்துல உறவாடுகிறோம், தேவன் என்னோடு பேசுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம், அபிஷேகத்துல நிறைந்திருக்கிறோம், எல்லாம் நல்லது. ஆனா கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்ம இடத்துல இருக்கிறதா? இன்னைக்கு மனிதனுக்கு பயப்படுகிறோம், நம்முடைய முதலாளிக்கு பயப்படுகிறோம், நாம் வேலை செய்கிற இடத்துக்கு பயப்படுகிறோம், நம்முடைய கணவனுக்கு பயப்படுகிறோம், நம்முடைய தாய் தகப்பனுக்கு பயப்படுகிறோம். ஆனா கர்த்தர் நம்மை உண்டாக்கின நம்முடைய தேவனுக்கு நாம் பயப்படுகிறோமா? இங்க அழகா பவுல் எழுதும்போது எழுதுறாரு, இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இன்றைக்கு குறைந்து போயிருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பயம் இல்லாத ஒரு சூழல், துணிகரமாய் பாவம் செய்கிற காலத்துக்குள்ளே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு பாவத்தை தேடி எங்கேயும் போவேனா, பாவம் நம்ம கையில இருக்குது, எப்பனாலும் நம்ம வீட்டுல இருக்குது. என்ன பாஸ்டர் பாவங்கிறீங்க? டிவி ஒரு பாவம் தான், கையில இருக்க செல் ஒரு பாவம் தான். அதுக்காக நான் இதெல்லாம் பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லல. நன்மையான காரியங்களும் இதுல இருக்கிறது, அதை நாம் பார்க்கலாம். அதை விட்டு நாம் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடிக்கு, ஐயோ நான் இதை செய்யவில்லைன்னா, என் நண்பன் சிகரெட் அடிக்கிறான், நான் சிகரெட் குடிக்கலன்னா, என் நண்பன் தண்ணி அடிக்கலா, நான் தண்ணி அடிக்கல, என் சொந்தக்காரெல்லாம் தண்ணி அடிக்கிறான், நான் தண்ணி அடிக்கலன்னா, அவெல்லாம் கெட்ட வார்த்தை பேசுறா, நான் கெட்ட வார்த்தை பேசலன்னா எனக்கு கௌரவமா இருக்காதுன்னு சொல்லி
இன்னைக்கு இந்த உலகத்திற்கு நாம் ஒத்த வேஷம் தரித்து கொண்டிருக்கிறோம். நல்லா புரிந்துக்கோங்க. என்னைக்கு நீங்க ஞானஸ்தானம் பெற்றீர்களோ, என்னைக்கு இயேசுவை சொந்த இரட்சகராய் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களோ, அன்னைக்கே நீங்கள் இந்த உலகத்திற்கு உடையவர்கள் அல்ல, தேவனுக்கு உடையவர்களாய் மாறி போனீர்கள். ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கு, மாமிசத்துக்குரியவன் மாமிசத்தின்படி மரித்து போவான், ஆவிக்குரியவனோ ஆவிக்குரிய ஜீவனை பெற்றுக் கொள்வான். அல்லேலூயா, அல்லேலூயா. சோ நம்முடைய வாழ்க்கையில நாம் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? யாருக்கு நாம் தேவனுக்கு முன்பதாக நாம் உண்மை உத்தமமாய் இருக்கிறோமா? அந்த பயப்படுகிற பயம் இருக்கிறதா? அநேக நேரங்கள் நாம் பரிசேயர்கள் போல, சதுசேயர்களை போல, ஆசாரியர்களை போல இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள்ல இவங்கெல்லாம் முகஸ்துதி பாடுகிறார்கள், மற்றவர்களுக்கு முன்பதாக தன்னை பரிசுத்தவான் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். ஆனா வசனம் சொல்லுகிறது, அந்த காலத்தில் இருக்கிற உன்னுடைய பிதாவை நோக்கி நீ கண்ணுயிரோடு நீ தேவனை தேடுவாயானால் அவர் உனக்கு பகிரங்கமாய் வெளியரங்கமாய் உனக்கு பதிலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அந்தரங்கத்தில் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அந்தரங்கத்தில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அந்தரங்க வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய நம்முடைய கணவன்கிட்டயோ, நம்முடைய மனைவிட்டையோ, நம்முடைய பெற்றோர்கிட்டயோ, நம்முடைய பிள்ளைகள்கிட்டயோ சொல்ல முடியாத அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? என் வாழ்க்கையை ஒருத்தர்கிட்ட நான் சொல்ல முடியலனா எவ்வளவு கேவலமானவனாய் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். கர்த்தர் சொல்றாரு, அந்த அந்தரங்கத்திலும் நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ அந்த அந்தரங்கத்துல என்னை தேட வேண்டும் என்று சொல்லி உன்னை நான் ரட்சித்திருக்கிறேன். என்னை நீ நேசிக்க வேண்டும் என்று சொல்லி நான் ரட்சித்துக் கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு சீனா தேசத்தை நாம் பார்க்கிறோம். சீனா ஒரு கம்யூனிஸ்ட் தேசம். யாராலே அங்க தேவனை உண்மையாய் ஆராதிக்க முடியாது, வெளியரங்கமாய் ஆராதிக்க முடியாது. அங்க சீக்ரெட் சர்ச் இருக்குது, சீக்ரெட் ஹவுஸ் சர்ச் இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் சர்ச்சஸ் இருக்குது. மேல பாக்குறதுக்கு வீடு மாதிரி இருக்கும், அது கீழே போனீங்கன்னா அதுக்கு அடியில ஒரு பெரிய ஹால் இருக்கும். அந்த இடத்துல தேவனை ஆராதிப்பாங்க. அப்படி பயத்தின் மத்தியிலே ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே நம்ம ஆராதிக்கிறதுக்கு சுதந்திரம் உண்டு, தேவனை தொழுது கொள்ளுகிறதுக்கு சுதந்திரம் உண்டு. ஆனா இந்த நாட்கள்ல நாம் தேவனுக்கு பயப்படாதபடிக்கு இந்த உலகத்துக்கு நாம் பயந்து கொண்டு இருக்கிறோம். சொல்றோம், பாஸ்டர் என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படவில்லை, என் வியாதி சுகமாகவில்லை, என்னுடைய கஷ்டங்கள் மாறவில்லை, நான் ஆண்டவரை தேடி எனக்கு என்ன நன்மை நடந்ததுன்னு சொல்லி தேவனை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். உன்னுடைய இரத்தத்திற்காக, நீ சிந்தப்பட வேண்டிய இரத்தத்திற்காக தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து அவருடைய இரத்தத்தினாலே உன்னையும் என்னையும் மீட்டுக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கும் அந்த இரத்தம் உனக்காகவும் எனக்காகவும் பிதாவினிடத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. நீ செய்கிற துணிகரமான காரியத்தில் கர்த்தர் இன்றைக்கும் உன்னை மன்னித்துக் கொண்டிருக்கிறார், இன்னைக்கும் உன்னை நேசித்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா ஒரே ஒரு காரியம் தான், எப்படியாகிலும் நீங்களும் நானும் பரலோகத்திற்கு வர வேண்டும், நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்துக்கு வர வேண்டும். அன்றைக்கு அந்த கள்ளனை பார்த்து இயேசு சொன்னார், இன்று நீ என்னோடு பரதேசியில் இருப்பாய். அவன் பெரிய பரிசுத்தவான் அல்ல, அவன் பெரிய நற்கிரியைகள் செய்தவன் அல்ல, அவன் பெரிய ஒரு நல்ல கர்த்தருக்கு பயந்து அவன் வாழ்ந்த நாட்கள்லாம் ரொம்ப பயபக்தியோடு வாழ்ந்தவன் அல்ல. ஆனா அவன் ரட்சிக்கப்பட்ட நிமிஷத்துல அவன் கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து விட்டு, நம்முடைய அவயவங்களை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து விட்டு, நம்ம இன்னும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே வாழாத போது கர்த்தர் நம்மை குறித்து வேதனைப்படுகிறவராயிருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா இந்த பூமியில நமக்கு நன்மை கொடுத்திருக்கிறார். இந்த பூமியில அவரை ஏற்றுக்கொண்ட யாவரும் பாக்கியவான்கள், அவரை அண்டிக் கொண்ட யாவரும் பாக்கியவான்கள். இது உண்மைதான். அந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் நமக்கு உண்டு, அதை ஒருவனாலும் தடுக்க முடியாது. வசனம் சொல்லுது, உடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதா உங்களுக்கு நன்மையை பிழைப்பூட்டுவார், உங்களுக்கு நன்மை தான் செய்வார் இந்த பூமியில. ஆனா இந்த பூமியிலே நன்மை செய்கிறார் என்று சொல்லி நீங்களும் நானும் துணிகரமாய் பாவம் செய்வோமானால் நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், நீங்களும் நானும் பரலோகத்திற்கு போக முடியாது, தேவனை சந்திக்க முடியாது, நாம் கைவிடப்படுவோம். நம்ம நினைக்கிறோம் இன்னும் நாட்கள் இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வருகை நாளைக்கே இருக்கலாங்க. ஏன்னா சூழல்கள் அப்படியாய் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே கரன்சி கொண்டு வர போறான், ஒரே ஆளுமைக்குள்ள ஒரே பவர் கொண்டு வர போறான், ஒரே தேசமாய் கொண்டு வர போகிறான்.
இதெல்லாம் சம்பவிக்கும் போது கர்த்தருடைய வருகை வரும். ஒருவேளை இன்னைக்கு சொல்வது உங்களுக்கு வேடிக்கையாய் தெரியலாம், கர்த்தருடைய வருகையா நடக்கும்போது பார்க்கலாம் சொல்லி வேடிக்கையாய் தெரியலாம். நான் ஒரு காரியம் சொல்றேன், கர்த்தருடைய வருகை வந்து முடிந்ததற்கு பின்பதாக நீங்கள் அழுவதை காட்டிலும் இந்த புத்தி இல்லாத 5 கன்னிகளை போல மணவாளன் வந்து போனதுக்கு பின்பதாக கதவை போய் என்னதான் தட்டினாலும் ஆண்டவர் சொல்வார், மணவாளன் சொல்வார், உங்களை நான் யார் என்று அறியேன், உங்களை யாரும் எனக்கு தெரியாது, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லி அவர் கதவை அடைச்சிட்டார்னா அதற்கு பின்பதாக முட்டி முட்டி அழுது ஐயோ ஆண்டவரே என்னை ரட்சியும் ஆண்டவரே என்று சொன்னாலும் கூட உங்களுக்கும் எனக்கும் பரலோகம் கிடையாது, நரகம்தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு நமக்கு தேவையா இருக்கிற பணமா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், இன்னைக்கு 40 நாள் நல்லா புரிஞ்சுங்க, 40 நாள் எந்த வேலைக்கும் போல, எந்த வருமானம் இல்லை, ஆனாலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா நல்லா புரிஞ்சுக்கோ, கர்த்தருடைய வருகை வந்து அந்த ரகசிய வருகையை நாம் போகவில்லை என்று சொன்னால் அதற்கு பின்பதாக வாழ்ந்து நமக்கு பிரயோஜனம் இல்லை. அதற்கு மேல நம்ம வாழ்ந்து நிச்சயமா சொன்ன 1000 வருடம் அந்த நரகத்துல நாம் கிடக்க வேண்டிய ஒரு சூழலுக்குள்ளே தள்ளப்படுவோம். இன்னைக்கு நம்ம விழித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால், இன்னைக்கு நம்ம கர்த்தரை பிடித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால், நிச்சயமா சொல்றேன், இன்னைக்கு நம்ம பரிசுத்தமாய் இல்லை என்று சொன்னால், சொல்ல நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சிந்தையில பரிசுத்தம் இல்லை, நம்முடைய பார்வையில பரிசுத்தம் இல்லை, நம்முடைய செயல்ல பரிசுத்தம் இல்லை, நம்முடைய கிரியையில பரிசுத்தம் இல்லை. பரிசுத்தம் எப்ப செபிக்கும் போது மட்டும்தான் பரிசுத்தம். ஆனா சொல்றாரு, நீ எப்பொழுதும் பரிசுத்தமாயிரு, எல்லா வேலைகளிலும் பரிசுத்தமாயிரு. பாருங்க, ஒருத்த மேல நீங்க கோபப்படுறீங்கன்னா அது கூட பரிசுத்தம் கிடையாதுங்க. ஒருத்த மேல நீங்க வஞ்சகம் வைக்கிறீங்க பாருங்க, அது கூட பரிசுத்தம் இல்லை. நீங்க ஒருத்தர் மேல அன்பு செலுத்த முடியலையா, அப்ப நீங்க பரிசுத்தமா இல்லைன்னு அர்த்தம். இன்னைக்கு ஒண்ணு சொல்றேன், தயவு செய்து உங்களுக்கு பிடிக்காது, நான் இவன்கிட்ட பேசவே மாட்டேன், நான் மரித்தாலும் இவனோடு பேச மாட்டேன், ஒருவேளை ஒரு சில பேரை குறித்து நீங்கள் யோசித்து கொண்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு அவர்களிடத்துல பேசும்படியாய், ஏன்னா காலம் இன்னைக்கு கிடைக்கிற காலம் நாளை கிடைக்குமான்னு தெரியாது. இன்னைக்கு கர்த்தர் கொடுத்திருந்த அந்த கிருபை நாளை கிடைக்குமான்னு தெரியாது. ஒருவேளை கர்த்தருடைய வருகை இன்னைக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒருவேளை அவர்களை மன்னிக்காமல் போவீர்களா? நிச்சயமாய் சொல்றேன், நீங்களும் நானும் கைவிடப்படுவோம். இன்னைக்கு அவர்களை மன்னிக்கிறதற்கு நீங்கள் ஆயத்தம் உள்ளவர்களாக இருங்கள். ஆண்டவரே சொல்லுங்க, ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, என் இருதயத்துல நான் பரிசுத்தம் உள்ளவனாக இருக்கணும். அப்ப இருதயத்துல எப்படி ஒருத்தனை குறித்து நீங்க தவறான எண்ணம் வைத்திருக்கும் போது எப்படி இருதயத்துல பரிசுத்தமா இருக்க முடியும்? பரிசுத்தம் எல்லா காரியத்திலும் பரிசுத்தம், கிரியையிலே பரிசுத்தம் இருக்க வேண்டும், அன்பிலே பரிசுத்தம் இருக்க வேண்டும், செயலிலே பரிசுத்தம் இருக்க வேண்டும், எல்லாவற்றிலும் பரிசுத்தம் இருக்க வேண்டும். கர்த்தர் அந்த பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதை காட்டிலும் இந்த உலகத்தை மேலான ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஏன்னா வசனம் சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கர்த்தருடைய ராஜ்யத்தை தேடணும், கர்த்தருடைய சமூகத்தை தேடணும். பாருங்க, ஆதி அப்போஸ்தலர் நாட்கள் என்ன நடந்து வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடபடிகள் 4ஆம் அதிகாரம் 33 அப்படியே 36 37 வரைக்கும் வாசிங்க. சாட்சி கொடுத்தார்கள், நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அவனவனுக்கு தேவையானதற்கு தக்கதாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை. சீப்புரு தீவானும் லேவி எனும் அப்போஸ்தலராலே ஆறுதலின் மகன் என்று அர்த்தம் கொள்ளும் பர்னபா என்னும் மறுபேர் பெற்றவனாகிய யோசே என்பவன் தனக்கு உண்டாயிருந்த நிலத்தை விற்று அதன் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். அல்லேலூயா. பாஸ்டர் என்ன சொல்ல வரீங்க? எல்லாத்தையும் விற்கணுங்கிறீங்களா? நான் விற்கணும்னு சொல்ல, ஆதி அப்போஸ்தலர் நாட்களில் என்ன நடந்ததுன்னு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
ஆண்டவர் சொல்றாரு, நான் போயிட்டு மறுபடியும் நான் வருவேன். எப்படி நீங்க நான் எடுத்துக்கொள்வதை பார்க்கிறீர்களோ அப்படியே நான் மீண்டும் வருவேன் என்று சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து விட்டு அவர் கடந்து சொல்லுகிறார். இதை அந்த 33ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர் பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப போல்டா கர்த்தருடைய உயிர்த்தெழுதலை கொடுத்து பேசினவங்க கர்த்தருடைய வருகை குறித்தும் பேசினார்கள். அல்லேலூயா. கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அப்ப அவங்களாம் என்ன யோசிச்சாங்கன்னா, ஆகா, நான் கர்த்தருடைய வருகையில நான் போறேன். அவங்களுடைய எண்ணங்கள்லாம் பாருங்க, அதுக்கு கீழே இருக்கிற வசனங்கள், அவருடைய நிலத்தை வித்தாங்களாம், வீடை வித்தாங்களாம், தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கொண்டு வந்து எங்க கொடுத்தாங்களாம்? அப்போஸ்தலருடைய பாதத்தண்டையில போட்டார்கள். அல்லேலூயா. என்ன நான் சொல்ல வருகிறேன், அவர்களுக்கு எதுவுமே முக்கியமாய் தெரியவில்லை. ஆதி அப்போஸ்தலர் நாட்கள் வாழ்ந்த விசுவாசிகளுக்கு எதுவுமே முக்கியமா தெரியல. இன்னைக்கு நமக்கு நேரம் ரொம்ப முக்கியமா இருக்கு. ஐயோ 10 மணிக்கு சர்வீஸ் முடிப்பாங்கன்னு சொன்னாங்களே, 10 மணியை தாண்டி போகுதே. ஐயோ இன்னைக்கு டிவியில ஒரு ப்ரோக்ராம் போடுவானே, பார்க்க முடியாம போயிருமே. இன்னைக்கு கறிக்கடை இல்லாம போயிருமே, சீக்கிரமா போய் கறி வாங்கணுமே. இன்னைக்கு இந்த காரியங்களிலே நாம் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அந்த நாட்கள்ல எப்படி ஆராதிச்சாங்க தெரியுமா? ஐயோ யாரும் வந்துருவாங்களா, அதாவது கதவை அடைத்து கொண்டு உள் அறையில போய் சத்தம் வெளியே வராதபடிக்கு, யாராவது இந்த சத்தத்தை கேட்டாங்கன்னா நம்ம பிடிச்சிட்டு போயிருவாங்களே இருக்கிற பயத்தின் மத்தியிலையும் கர்த்தருக்கு உண்மையாய் பரிசுத்தமாய் கர்த்தரை ஆராதித்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதாங்க அவங்களுக்கு எதுவுமே முக்கியமாய் படல. அவங்களுடைய வீடு முக்கியமாய் படல, அவருடைய நிலங்கள் முக்கியமாய் படல, அவங்ககிட்ட இருந்த எந்த ஒரு சொத்தும் அவர்களுக்கு முக்கியமாய் படல. ஆனா இன்னைக்கு நம்முடைய எண்ணம் எதுவா இருக்கு? நல்ல வீடை கட்டணும் பாஸ்டர், என் பொண்ணுக்கு நல்ல ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், என் பிள்ளைக்கு நல்ல ஸ்கூல்ல சேர்த்து விடணும், என் பிள்ளைக்கு நல்ல சேமிப்பு சேர்த்து வைக்க வேண்டும், நல்ல நிறைய பணங்களை வைத்திருக்கணும், நல்ல இந்த சொசைட்டில நல்ல மேன்மையான ஒரு மனிதனாய் நான் வாழ வேண்டும் சொல்லி நம்மை குறித்து நாம் யோசித்து ஆசீர்வாதம். நான் சொல்றேன், நீங்க கேட்க தேவையில்லைங்க, கர்த்தர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தர் பிரியப்படுறார். அது அது அவர் பிரச்சனை, நம்ம பிரச்சனை. கர்த்தருக்கு பரிசுத்தமாய் நடக்குது. அல்லேலூயா. கொரிந்தியருக்கு பவுல் எழுதுற 2 கொரிந்தியர் சோதரம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரம் வாசிங்க. 2 கொரிந்தியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நல்லா சத்தமா வாசிங்க. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசிப்போம். 7ஆம் வசனத்தை வாசிங்க. இந்த மகத்துவம் உள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் இருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை எதுங்க அவங்க பாருங்க, கொரிந்து பட்டணத்துல பவுல் எழுதும் பொழுது சொல்றாரு, இந்த பொக்கிஷத்தை. இன்னைக்கு நம்மளுக்கு பொக்கிஷம்னா என்னன்னு சொல்லுவோம்? நல்ல ஜுவல்லரி பாஸ்டர், நல்ல நகை, இல்லை நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு, நல்ல ஒரு வாகனம், இல்லை நல்ல மேன்மையான ஒரு காரு, ஏதோ ஒரு காரியத்தை பொக்கிஷம் சொல்லுவோம். உங்க கனவு என்னங்க அப்படின்னு கேட்டா சொல்லுவாங்க, பாஸ்டர் இந்த விஷயத்த நான் வாங்கணும், இந்த விஷயத்த நான் செய்யணும். நம்முடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு கனவுன்னு ஒன்று இருக்கும். அது என்னவா இருக்கும்? அது ஒரு பொக்கிஷமா இருக்கும். இங்க பவுல் சொல்றது, இந்த பொக்கிஷத்தை நாங்கள் மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இந்த பொக்கிஷம் என்ன பொக்கிஷம்? வாசிங்க, அதுக்கு முன்னாடி இருக்கு 6ஆம் வசனத்தை வாசிங்க, 5ஆம் வசனத்தை வாசிங்க. 5, 6. நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் பிரசங்கிக்கிறோம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். அல்லேலூயா. இந்த ரட்சிப்பை அவர்கள் பொக்கிஷம் என்று எண்ணினார்கள். அல்லேலூயா. இந்த பாருங்க, அவர் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை எவ்வளவு பொக்கிஷமா நினைச்சிருந்தா
பவுல் பாருங்க, இது பவுல் எழுதுறான். ஆனா பவுலுடைய வாழ்க்கை வரலாறு கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். அவன் ஸ்தேவான் என்கிற ஊழியக்காரனை கல்லெறிந்து கொல்லப்படும் பொழுது அவன் சாட்சியா இருந்தான். அவன் கல்லெறிந்து கொல்லப்படும் போது அவன் சாட்சியா இருந்தான். எனக்கு தெரியும் இவன் குற்றம் செய்தான் என்று சாட்சி சொன்ன பண்ணி இந்த பவுல். ஆனா அந்த பவுல் சொல்றான், ஆண்டவர் என்னை சந்திச்சாரியா, தமஸ்கு போற வழியில் என்னை சந்திச்சாரியா. இந்த ரட்சிப்பை பாருங்க, அவன் கையில எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணக்கூடிய வாரண்ட்டை கையில வச்சிருந்தான். ஆனா கர்த்தர் சந்தித்த உடனே நீ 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 தேடுகிற இந்த இயேசு நான் தான், நீ வேதனைப்படுத்துகிற இந்த இயேசு நான் தான், முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா என்று சொல்றான். நீங்க யார் ஆண்டவரேன்னு கேட்கும்போது நான் தான் இயேசுங்கிறேன். அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே கையில வைத்திருக்கிற வாரண்ட், அந்த வெறி, என் தேவனை விட்டுவிட்டு அநேகரை மற்றவர்கள் பின்பதாய் இழுத்து கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி இந்த இயேசுவின் மேல அவனுக்கு கோபம், இயேசுவை வணங்குறவர்கள் மேல கோபம். என்ன பண்ண, எல்லாரையும் சிறைச்சேதம் பண்ணணும், எல்லாரும் சிறைச்சாலையில் அடைக்கணும் சொல்லி ஒவ்வொரு வீடாய் வந்து தேடினான். நான் அவனை கர்த்தர் சந்திச்ச உடனே அவன் சொல்றான், இந்த பொக்கிஷத்தை நான் மண்பாண்டங்களிலே வைத்திருக்கிறோம். ஏன் இந்த மண்பாண்டங்கள்? ஏன்னா இந்த அதாவது சில்வர் பொருளாக இருக்கட்டும், பித்தளையாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பொருட்டாக நம்ம நினைக்கவே மாட்டோம். என்ன பண்ணிடுவோம், கீழே விழுந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஒரு மண் பானையை எவ்வளோ பொக்கிஷமாக பார்ப்போம், அதை தூக்குறதும் பொக்கிஷமாக பார்ப்போம், இறக்கி வைக்கிறதும் பொக்கிஷமாக பார்ப்போம். இது எங்கேயாவது உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? அவ்வளவு கேர்ஃபுல்லாக அந்த ரட்சிப்பை, அந்த பரிசுத்தத்தை அவன் வைத்திருந்தபடினால தான் அவன் சொல்றான். அப்போஸ்தலர் 21 அதிகாரம் 22 அதிகாரம் 22 25 வரைக்கும் வாசிங்க. இந்த வார்த்தை வரைக்கும் அவனுக்கு செவி கொடுத்தார்கள். பின்பு இப்படி அப்போஸ்தலர் 20 அதிகாரம் 22 வாசிங்க. 20 அதிகாரம் அப்போஸ்தலர் நடபடிகள் 20 அதிகாரம் 22 25 வரைக்கும். இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனை நான் அருமையாக எண்ணினேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் எனக்கு ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறாருங்க, கர்த்தர் எனக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறாருங்க, கர்த்தர் எனக்கு பரிசுத்தத்தை கொடுத்திருக்காருங்க. இதை நிறைவேற்றவும் இதுதான் என் நோக்கம். அதனாலதான் நான் மண்பாட்டத்தில் பெற்றிருக்கிறேன். சொல்றா, எப்பக்கத்திலும் நாங்கள் நெருக்கப்பட்டோம். சொல்ற, ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே நான் இனிமேல் சர்ச்சுக்கு வர மாட்டேன், இனிமேல் நான் ஆண்டவர் ஆராதிக்க மாட்டேன், என் குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, நான் ஆண்டவரை தேடி எனக்கு என்ன கிடச்சிச்சு. நான் ஒன்று சொல்கிறேங்க, இந்த வார்த்தை நீங்கள் சொல்லுவீர்களானால் நிச்சயமாக நீங்கள் வருத்தப்படுவீங்க கர்த்தருடைய வருகைக்கு பின்பதாக. ஐயோ, என்னை கர்த்தர் கைவிட்டாரே. இந்த காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கொள்ளவர்களாக இருப்போமானால் நிச்சயமாக சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. தயவு செய்து ஆசீர்வாதம் வேணும் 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 வேணும்னு சொல்லி ஆசீர்வாதத்துக்கு பின்பதாக ஓடாதபடிக்கு உங்களை நீங்க பரிசுத்தம் பண்ணிக்கொள்வதில் முந்தி கொண்டீர்களானால் நிச்சயமா சொல்றேன், வெளிப்படுத்தல் விசேஷம் 21 அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, அவன் தக்க கிரியை என்னோடு கூட வருது, பாவம் செய்கிறவன் பாவம் செய்யட்டும். பரிசுத்தமா, இது இயேசு கிறிஸ்துடைய அநேகர் இன்றைக்கு நிறைய பேர் பிரசங்கம் பண்றாங்க. நான் யாருன்னு சொல்ல விரும்பல. அநேகர் பிரசங்கிக்கிறார்கள். என்ன பிரசங்கம் பண்றாங்க? இயேசு சிலுவையிலே உனக்காக ரத்தம் சிந்தி அவர் உன் பாவத்திற்காக மரித்து விட்டாரு, இனி நீ பாவி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. உண்மை, வசனம் உண்மை. ஆனா ஒரு சில பேர் சொல்றாங்க, நீ என்ன பாவம் பண்ணாலும் கர்த்தர் உன்னை மன்னிப்பாருங்க அப்படிங்கிறாரு. என்னுடைய வார்த்தை சொல்லுது, பாவம் செய்றியா, இன்னும் நீ பாவம் செய். பரிசுத்தமா இருக்கிறையா, இன்னும் நீ பரிசுத்தமாயிரு. ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீ பாவத்தில் இருக்கிற, நான் பாவத்தில் இருக்கிற உன்னை கர்த்தர் ரட்சித்தாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ பாவத்தை விட்டு வந்துட்டனா நீ அதுக்கப்புறம் பரிசுத்தத்துக்குள்ள போறேன்னு அர்த்தம் இல்லைங்க. கர்த்தர் எப்பயும் நீ மன்னிப்பாரு. நான் பாவம் செஞ்சாலும் நீ மன்னிப்பாரு, நான் பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், என்னை மன்னிச்சுக்கிட்டே இருப்பாரு. உண்மைதான், மன்னிச்சுக்கிட்டே இருப்பாரு.
எப்போ வரைக்கும்? நீதி உள்ள நியாயாதிபதியாய் அவர் வருகிற வரைக்கும். அதுதான் நமக்கு எப்பன்னு தெரியாதுல்ல. எப்ப அவருடைய வருகன்னு தெரியாதுல்ல. தெரியாததுனால நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாவம் செய்யி. அப்படிதான் ஆண்டவர் சொல்றாரு. பாவம் செய்தியா, நீ இன்னும் பாவம் செய். பரிசுத்தமா இருக்கியா, இன்னும் பரிசுத்தமா. அவன் தக்க கிரியை என்னோடு கூட வருது. ஒருவேளை இந்த கால வேளையில உங்களுக்குள்ளாக ஒரு சில பாவங்கள், பரிசுத்தம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும்னா, இன்னைக்கு இந்த வேளையில கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, என் பாவத்தை மன்னிங்கப்பா. நீங்க சில பேர்த்து மேல வைராக்கியம் வைத்திருக்கீங்க பார்த்தீங்களா? ஐயோ இவெல்லாம் அப்படின்னு சொல்லி சில பேர்த்து மேல வைராக்கியம் வைத்திருக்கீங்க. இந்த வைராக்கியத்தை விட்டு விடுங்க. நீங்க இதை விட்டாலே கர்த்தர் அதிகமாக உங்களை நேசிப்பார். கர்த்தர் அது அதிகமாக உங்கள் மேல அன்பு கூறுவார். இந்த வைராக்கியத்தினால் நீங்க பரலோகம் போக முடியாதுங்க. இவன் உங்களுக்கு துரோகம் செஞ்சிருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப கெடுதி செஞ்சிருக்கட்டும், மன்னிக்க முடியாத குற்றத்தை செய்திருக்கட்டும், கர்த்தர் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் உங்கள் சத்துருக்களை மன்னியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சத்துருவே ஆண்டு மன்னிக்க சொன்னார். உன் கூட இருந்தவனை மன்னிக்க கூடாதா? உன்னை நேசிச்சவனை மன்னிக்க கூடாதா? ஒரு தவறு செய்துட்டா தப்புதாங்க. ஆனா இந்த வைராக்கியம் உன்னை பரலோகத்திற்கு கொண்டு செல்லாம். நீங்களும் நானும் கர்த்தரை தேடுறோம்னா ஒரே ஒரு காரணம் தான், எப்படியாவது பரலோகம் போகணும், எப்படியாவது கர்த்தரை சந்திச்சிடணும், எப்படியாவது தேவ சமூகத்துக்கு போயிடணும். நான் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நான் எப்படியாவது பரலோகத்துக்கு போயிடணும், எல்லாம் சந்தோஷம் தான். ஆனா வைராக்கியம் இருக்கிற இடத்துல கர்த்தருக்காக மட்டும்தான் வைராக்கியம் பாராட்டணும். இந்த உலக மனிதனுக்காகவோ, உலக சுகத்திற்காகவோ, உலக பொருளாதாரத்துக்காகவோ, உலகத்துல இருக்கிற நட்புக்காகவோ வைராக்கியம் பாராட்டுவோமானால், நிச்சயமாக சொல்றேன், நீங்களும் நானும் பரலோகம் போக முடியாது. கர்த்தருடைய அந்த வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் பிடித்து கொள்வோம். ஏன்னா ஆண்டவர் ஒரு வார்த்தை தெளிவா சொல்லிட்டாரு, வானம் பூமி ஒளிந்து போவேன், வார்த்தை ஒரு நாள் ஒளியாதுங்கட்டாரு. அப்படியே வார்த்தை ஒன்னே ஒண்ணுதான், பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் உன் இருதயத்தை, உன் ஆவிய, உன் ஆத்துமாவை கர்த்தருக்கு ஒரு ஜீவ பலியாய் நீ என்றைக்கு ஒப்பு கொடுக்கிறாயோ அன்றைக்கு தாங்க கர்த்தர் உன் மேல வைத்திருக்கிற அந்த கிருபையும் அந்த ஆசீர்வாதமும் நம்மை தேடி வரும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம். மறுபடியும் ஒரே ஒரு முறை அந்த ரோமர் 12ஆம் அதிகாரம் 1-2 வாசிப்போம். ரோமரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1-2 வாசிப்போம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. போதும். அடுத்து 2ஆம் வசனம் வாசிங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாம. அல்லேலூயா. நான் மறுபடியும் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். உங்களுடைய அந்த சரீரங்களை ஜீவ பலியாகவும் பரிசுத்தமாகவும் கர்த்தருக்கு ஒப்புவித்து பாருங்க. ஆபேலுடைய காணிக்கை பரிசுத்தமா இருந்துச்சுங்க, கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். காயினும் கொடுத்தான், நான் ஏற்றுக்கொள்ளல. நீங்க கொடுக்கறத, உங்களுடைய சரீரத்தை கர்த்தர் ஏத்துக்குவாரா? உங்களுடைய ஆவியை கர்த்தர் ஏத்துக்குவாரா? உங்களுடைய ஆத்மாவை கர்த்தர் ஏத்துக்குவாரா? ஏத்துக்கணும்னா இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் ஒத்த வேஷம் தெரியக்கூடாது. ஒருவன் 2 எஜமானுக்கு ஊழியம் செய்ய முடியாதுங்க. இந்த உலகத்திலையும் நான் பிரியமா இருப்பேன், கர்த்தருக்கும் நான் பிரியமா இருப்பேன், முடியாது. கர்த்தர் சொல்றாரு, 2 எஜமானுக்கு ஒருத்தன் ஊழியம் செய்ய முடியாது. நீ கர்த்தருக்கு ஊழியம் செஞ்சா கர்த்தருக்கு மாத்திரம் ஊழியம் செய். இந்த உலகத்தோடு ஒத்த வேஷம் தரிப்பாயானால், இந்த உலகத்தோடு ஒத்த வேஷம் தரி, ஆனால் பரலோகத்துக்கு போக மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் பரலோகம் போகணும், கர்த்தருடைய வருகையில நான் சேர்த்து கொள்ளப்பட வேண்டும், கர்த்தரோடு நான் இணைய வேண்டும் சொல்லி விரும்புறீங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு நீங்க பார்க்கிற உங்களுடைய கூட இருக்கிறவர்கள் ஒருவேளை கர்த்தருடைய வருகையில போகாம இருக்கலாம். நீங்க நினைக்கலாம், இவங்க பரிசுத்தமா இருக்கிறாங்களா, இவங்க போயிடுவாங்களான்னு நினைக்கிறத விட்டுட்டு, நான் என்னை நானே, தெளிவா போட்டிருக்கு, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். மற்றவனெல்லாம் விட்டுருங்க, மற்றவன் என்ன வேணா செய்யட்டும்,
எப்பேற்பட்ட பாவம் செய்யட்டும், அவனையும் உங்களையும் கம்பேர் பண்ணாதீங்க. உங்களையும் கர்த்தரை மாத்திரம், உங்களுக்காய் ஜீவனை கொடுத்த இயேசுவை மாத்திரம் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. அப்ப நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்னு தெரியும். அப்ப சொல்லுங்க, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. இன்னைக்கு ஆண்டவரை ஒப்பு கொடுப்போம். எல்லாரும் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, என் பாவத்தை ஒரு விஷயம் மன்னியும் ஆண்டவரே, என் பாவத்தை ஒரு விஷயம் மன்னியும் ஆண்டவரே, என் அக்கிரமத்தை ஒரு விஷயம் மன்னியும் ஆண்டவரே. ஆண்டவரே நான் பரிசுத்தமா இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்கப்பா. இந்த பரிசுத்தத்தை எனக்குள்ள கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே என்னுடைய சரீரத்தை நான் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. இந்த உலகத்தோடு நான் ஒத்த வேஷம் தரிக்க கூடாதப்பா. இப்படி வருகை சீக்கிரமா இருக்கு ஆண்டவரே. இந்த வருகைக்கு முன்பதாக நான் ஆயத்தப்படணும் ஆண்டவரே. என்னோடு இருக்கிறவர்களை நான் ஆயத்தப்படுத்த வேண்டும். தேவனீர் கொடுத்த ஜனங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் நீர் ஆண்டவரே வேறு பிரித்து இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே வேறு பிரித்ததுக்கான நோக்கம் ஆண்டவரே இந்த பூமியிலே ஆசீர்வாதமாய் வாழ்வதற்காக மாத்திரமல்ல ஆண்டவரே, பரத்துக்கும் வரும்படியாய அதுதான் ஆண்டவரே முக்கியம். ஜனங்கள் தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்புவார்களானால் தேசத்துக்கு சேமத்தை வருவிப்பேன் என்று சொன்னவர் இந்த கால வேளையில கூட எங்களுடைய தேசங்கள் சேமத்திற்கு நேராக, நாங்கள் பரலோகத்திற்கு நேராக வரும்படியான கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தாங்கப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. காயங்கள், வடுக்கள், ஆண்டவரே வேதனைகள் அது இருதயத்தில் இருக்குமானால், அந்த அன்பு செலுத்த முடியாத வேதனைகள் இருக்குமானால் இப்பொழுதே அதை கர்த்தர் நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வருகையிலே நான் கைவிடப்பட்டால் மறு வாய்ப்பு எனக்கு கிடையாது ஆண்டவரே. மறுமுறை நான் போக முடியாது ஆண்டவரே. ஆண்டவரே நான் கைவிடப்பட்ட ஆண்டவரே, அதற்காக எதையும் செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி இந்த கால வேளையில் நாங்கள் பொருத்தனை செய்கிறோம். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய கிருபையும் அதனுடைய மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாகட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். இந்த நாட்களில் எல்லாருக்கும் அநேக தேவைகள் உண்டாண்டுகிறேன். எங்கிருந்தாவது தேவைகளை சந்திக்கும்படியாக அன்றைய காகத்தின் மூலமாக அன்றைய தலையிலே சுடப்பட்ட அப்பமும் இறைச்சியும் வந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படியாக அன்றைய எங்களுடைய ஜனங்கள், இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், அன்றைய இன்னும் உணவில்லாத அன்றைய இந்தியாவில் குடியிருக்கிற, உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனையோ நபர்களுக்கு உணவு இல்லாமல் இருக்கிறாங்கப்பா. அவங்களுக்கெல்லாம் உணவு கிடைக்க, நல்லா சாப்பிட கர்த்தர் உதவி செய். என் தேவனே, நீதான் மெய்யானவர் என்பதை அறிந்து கொள்ள அன்றைய எங்கள் இருதயங்களை திறக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இப்பொழுதும் நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் ஆசீர்வாதமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தமானவரோடும் இன்றும் என்றும் சதா காலம் இருப்பதாக. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தமாய் இருங்கள். கர்த்தருடைய வருகைக்கு நேராக நம்மை ஆயத்தப்படுங்கள். ஆமென். ஆமென்.